ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கு யூனிக்ளாக். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஒன்ப்ளஸோட அன்பாக்சிங் வீடியோ தான். ஒயர்லெஸ் ஜெட் பேஸ் எடிஷனோட ஃபுல் ரிவ்யூ ஒன் அன்பாக்சிங் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இது வாங்கலாமா வாங்க வேணாமா அப்படின்றத நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் திங், பாக்ஸுக்கு முன்னாடி ஒன்ப்ளஸ் புல்லட் எக்ஸட் ஜெட் பேஸ் எடிஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்கு பின்னாடி என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, பேஸ் பூஸ்டர், சார்ஜ் ஃபார் 10 minutes, என்ஜாய் ஃபார் 10 hours அப்படின்றது கொடுத்துருக்காங்க. சிம்பிள் தான். 17 hours பேக்கப் வருதாமா. அது மட்டும் இல்லாமல் மேக்னெட்டிக் கண்ட்ரோல் இருக்குது. மேக்னெட்டிக் கண்ட்ரோல்னால் நீங்கள் வந்து அந்த எக்ஸட் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்குறப்பே ஆஃப் ஆகிக்கும். திரும்பி பிரிண்ட் பண்ணிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஆன் ஆகிக்கும். இப்போ பாக்ஸை திறந்து உள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பாக்ஸ் மேலே இருந்து புஷ் பண்ணிங்கன்னா கீழே ஓப்பன் ஆகுது. பாக்ஸில் வந்து முன்னாடி என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்களோ அதே தான் உள்ள ஒரு ஃபீல் வார்டுக்காக கொடுத்துருப்பாங்க. சவுண்ட் யூ கேன் ஃபீல் அப்படின்றதையும் மேலே கொடுத்துருக்காங்க. அதையும் ஓப்பன் பண்ணி பின்னாடி திருப்பி பார்த்தா எக்ஸட் நான் வாங்கியிருக்க கலர் பார்த்திங்கன்னா ரெட், இன்னும் 3 கலர் வருது, பிளாக் அண்ட் நேவி ப்ளூ அண்ட் எக்ஸ்ட்ரா ஒரு கலர் வருது. அது என்னன்னு தெரில, ப்ரௌஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். பாக்ஸ் ஓரமாக வச்சுருவோம். அதுக்கு கீழே இன்னொன்று வேறு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஃபார் 10 minutes, என்ஜாய் ஃபார் 10 hours அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஒன்ப்ளஸோட கேபிள் எப்போவும் ஃபாஸ்ட் தான். ஸோ 10 minutes நீங்கள் சார்ஜ் பண்ணாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக 10 hours வரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ சார்ஜர் கேபிள் நம்ம ஓரமாக வச்சுட்டு உள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு யூசர் மேனுவல் பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய பேப்பர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப பெருசு. எப்படிலாம் யூஸ் பண்ணணும், எப்படி ஆன் ஆஃப் எல்லா பட்டன்ஸ் எல்லாமே எல்லா கண்ட்ரோல்ஸையும் பற்றி கொடுத்துருக்காங்க. அது கூடவே ஒரு ரெட் கேபிள் கிளப் அப்படின்ற ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு தெரில. ஒன்ப்ளஸ் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒன்ப்ளஸ் ஸ்டோரில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தந்திருப்பாங்க. அப்புறம் பாக்ஸுக்குள்ளே வேறு எதுவும் இல்லை. நான் பாக்ஸுக்குள்ளே இன்னொன்று இருக்குது. அந்த எக்ஸட்டோட பேர்ட்ஸ் என்னோட 2 எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸட்டை பற்றி பார்ப்போம். எக்ஸட்டை பொறுமையாக ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து பார்ப்போம். எக்ஸட்டை ரிமூவ் பண்ணால் ஃபுல்லாக பில்டு வந்து சூப்பரான பில்டாக கொடுக்கலாம். மெட்டல்லாம் இல்லை, எதுவுமே மேக்னெட்டிக் கண்ட்ரோல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி ரப்பர். குவாலிட்டியும் நல்லா இருக்குது, நல்லா வளச்சிக்கலாம் எப்படி வேணாலும். குவாலிட்டியெல்லாம் சூப்பராகவே இருக்குது, குறை சொல்ல முடியாது. இந்த யூஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஒரு 2 days யூஸ் பண்ணக்கப்புறம் தான் உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோவே வருது. சூப்பராகவே இருக்குது இந்த எக்ஸட். பார்த்திங்கன்னா இந்த எக்ஸட்டோட கலர் பார்த்திங்கன்னா 3 கலரில் வருது. ஃபர்ஸ்ட்டே சொல்லியிருப்பேன். இன்னொரு கலர் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ தான், லைட் ப்ளூன்னே சொல்லலாம். அந்த கலர்லேயே கொடுத்துருக்காங்க. பில்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. 3 கண்ட்ரோல்ஸ் இருக்குது. ப்ளஸ் பண்ணுறதுக்கு வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன், டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆஃப் பட்டன், அவ்வளோதான். வேறு எதுவும் பட்டன்ஸ் எதுவும் கொடுக்கல. கேபிள் அடாப்டரும் பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஒன்லி இது தான், பிளாஸ்டிக் தான், ரப்பர் மாதிரி. அதே இது குவாலிட்டியில் தான் இதையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா எக்ஸட்லேயுமே தருவாங்க கூடயே. கொஞ்சம் ஒரு சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்காக இப்போ வந்து ஒரு சாம்பிள். சாம்பிள் வீடியோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த எக்ஸட் வாங்கினீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.